ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நமக்கே கூட இருக்கும், நிறைய பேருக்கு சுற்றி பார்த்துருப்போம், அதை டெய்லியும் கூட பார்ப்போம். ஆனால் அதை ஒரு பிரச்சனையாகவே நம்ம இத்தனை நாள் பார்த்துருக்க மாட்டோம். அது என்னன்னு பார்த்தோம்னா குரட்டை, ஸ்னோரிங். நமக்கு இருக்கலாம், அப்பாவுக்கு இருக்கலாம், தாத்தாவுக்கு இருக்கலாம், யாருக்கு வேணாலும் இருக்கலாம். இது ஒரு காமனாக இருக்கிற ஒரு விஷயம். இப்போ பொதுவாக நான் இது வரைக்கும் கேட்டதில் குரட்டை விட்டு தூங்குறாங்க, நல்லா தூங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் மெடிக்கலி பார்த்தோன்னா குரட்டைன்றது ஒரு பக்கா நார்மல் விஷயம் கிடையாது. ஒரு குரூப் ஆஃப் பீப்புளில் குரட்டை இருக்கும், அதனால் பிரச்சனைகள் வராது. ஒரு சிலருக்கு குரட்டை இருக்கும், அதனால் பலவித பிரச்சனைகள் உடம்புல கொண்டு வரும். இது என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா சிண்ட்ரோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, அப்ஸ்ட்ரக்டிவ்னா அடைப்பு, ஸ்லீப்புனா தூக்கம், ஆப்னியானா மூச்சு நிற்கிற ஒரு நிலை. இப்போ ஒருத்தர் தூங்குறாங்க, நார்மலாக ஒருத்தர் படுத்து தூங்குறப்ப உடம்புல இருதய துடிப்பு, மூச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் நார்மலாக செயல் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். பட் நினைவுன்றது ஒன்று தூக்க நிலைக்கு போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்றது நமக்கு பெருசாக தெரியாது. இந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நார்மலாக காற்று குழாய்கள் ஒரு பைப்பு மாதிரி இருக்கும். ஸோ அந்த காற்று போகிற பாதைன்னு ஒரு வட்டமாக ஒரு டியூப் மாதிரி இருக்கும். அது ஒரு சிலருக்கு பைப் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தொலைன்னு ஆகிட்டு அதிரும் அந்த காற்று உள்ளே போகிறப்போ. ஸோ அந்த அதிர்வு இந்த காற்றோட சேர்ந்து கொரட்டை மாதிரி சவுண்டாக வரும். ஸோ அதுதான் கொரட்டை. அது வெறும் அதிர்வு மட்டும் இருக்குது, காற்று போயிட்டு தான் வருது நல்லா, அதில் காற்று போகிறதுல எதுவும் அடைப்பு இல்லை அப்படின்னா அது பெருசாக நம்ம எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிலருக்கு, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இந்த தொலைன்னு இருக்கிறப்ப வெறும் அதிர்வு மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் அது ஃபுல்லாக மூடின மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் காற்று நமக்கு உள்ளே போகாது. அது ஒரு 5 செகண்ட், 10 செகண்ட், 15 செகண்ட் இந்த மாதிரி கொஞ்சம் நேரங்களுக்கு இருந்துட்டு திருப்பி நார்மல் நிலைக்கு திறந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி 2 வாட்டி இல்லாமல் நிறைய வாட்டி தூங்கி, இப்போ ஒரு 8 மணி நேரம் தூங்குறோன்னா 1 மணி நேரத்துக்கே 10 வாட்டிலேருந்து 15 வாட்டிலேருந்து ஈவன் 60-70 வாட்டி கூட வரலாம். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி ஆகிறப்பவும் ஆக்சிஜன் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள் செயல்பட்டுருக்கும். ஸோ அது ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கும் ஆர்கன்ஸ்க்கு. இப்போ இருதயத்துக்கே ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும், மூளைக்கு போகிற ஆக்சிஜன் குறையும். இந்த மாதிரி விஷயங்கள் அத்திரோஸ்க்ளீரோசிஸ், அதாவது இரத்த குழாய்களில் கொழுப்பு சேர்றது, ப்ரெஷர், பிபி கூடுறது, ஸோ இந்த மாதிரி பின்விளைவுகள், இருதய தொந்தரவு வர்றது, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ரிஸ்க்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஒரு நாள் 2 நாளில் கொண்டு வராது, வருஷக்கணக்குகளில் பில்ட் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குத்துமதிப்பாக சொல்கிறேன், ஒரு 30 வருஷத்துக்கு கழித்து வர வேண்டிய ஒரு விஷயம் 5 வருஷம் 10 வருஷத்துலேயே கூட வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி டிஃப்ரென்சஸ் உண்டாக்கும் உடல் ரீதியாக. இதுக்கான அறிகுறிகள்னு என்ன பார்த்தோம்னா, இந்த மாதிரி அடைப்பு தூக்கத்தில் இருந்ததுன்னா நைட் நேரம் ஆக்சிஜன் இல்லாமல் உடம்பு செயல்படும், பிரெயினுக்கும் ப்ராப்பராக ரெஸ்ட்டு கிடைக்காது. அதனால் பகல் நேரத்தில் நல்லா தூங்கின மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கிறது, பகல் நேரத்தில் தூங்கி தூங்கி விழுகிறது. இப்போ உட்காந்து பேப்பர் படிக்கலான்னு எடுத்துகிட்டு உட்காருவாங்க, அடுத்த 2வது செகண்ட் தூங்கி விழுந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள். இப்போ ரொம்ப சிவியரெல்லாம் இருந்துச்சுன்னா, இப்போ பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்போம், லைட்டாக முகத்தை திருப்பி பார்த்தா தூங்கியிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் கூட சிம்டம்ஸ் வரலாம். இதை யூஸ்வலி ஸ்லீப் ஸ்டடின்னு தூக்க ஆய்வுன்னு சொல்லுவோம். அதாவது தூங்கி இருக்கிறப்ப காற்று ஓட்டம், நெஞ்சு விரிஞ்சு சுருங்கிறது, பல்ஸு, இசிஜி, இஇஜி, இந்த மாதிரி பல்வேறு பேராமீட்டர்ஸ் வச்சு மானிட்டர் பண்ணி கண்டுபிடிப்போம். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, காற்று குழாய் கொலாப்ஸ் ஆகி மூடுறனால நம்ம எவ்வளோ தான் ஆக்சிஜனாக கொடுத்தாலும் அது உள்ளே போகாது. ஸோ ஒரு காற்று அழுத்தத்தோடு அப்படியே காற்று தள்ளின மாதிரி கொடுக்குற ஒரு மிஷின், கருவி இருக்கும். சிபேப் அல்லது பைபேப்னு சொல்லுவோம். 2 வித டைப்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மிஷினை மூக்கன் வாய்க்கு இல்லை மூக்குக்கு மட்டும் மாஸ்காக மாட்டிக்கிட்டு அந்த காற்று அழுத்தத்தோடு அது கொடுக்கும். அது இந்த மூடி இருக்கிற குழாயை திறந்து விட்டுரும். ஸோ அந்த டைமில் இந்த ஆக்சிஜனோ காற்றோ உள்ளே போயிடுறனால இந்த அடைப்பு பிரச்சனை வராது. இது இந்த அடைப்புக்கான ட்ரீட்மெண்ட். பட் இது ஏன் வருது, யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, பர்டிகுலர்லி ஒரு அசோசியேஷன் ஓவர் வெயிட் அண்ட் ஒபிசிட்டி. வெயிட்டு கூட இருக்கிறனால படுத்திருக்கிறப்போ நம்ம கழுத்துலையும் நெஞ்சு பகுதியிலையும், மீடியாஸ்டைனம்னு சொல்லுவோம், அந்த பகுதிகள்லேயும் கொழுப்போட அளவு ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா அதுவே கிராவிட்டிக்கு, படுத்திருக்கிறப்ப வெயிட்டுக்கு காற்று குழாயை அழுத்தும். இது இல்லாமல் எக்ஸசைஸ், பயிற்சி, இந்த மாதிரி விஷயங்கள் ஒழுங்காக பண்ணாமல்
இருக்கிறவங்களுக்கும் காற்று குழாய் வந்து நைட் டைம் தூங்கி இருக்கிறப்ப அதை டோன் மெயின்டைன் பண்ணுறது சக்தியும் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வரலாம். ஆனால் வந்து ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வராதா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது, அவங்களுக்கும் வரலாம். இதை தவிர வேறு குட்டி குட்டி காரணங்கள், இந்த கழுத்தில் ஏதாவது கட்டிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லேயும் லாங் டேர்மில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நம்ம ஏர்லியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன்ஸ், இப்போ சொன்ன மாதிரி அத்தெரோஸ்க்ளீரோசிஸு, ஹார்ட் டிசீஸு, ஸ்ட்ரோக் வர்றது கூட ரிஸ்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து லாங் டேர்மில் தவிர்க்கலாம். இது ஒரு 60-70 வயசில் வர வேண்டிய விஷயம் வந்து 40-50 வயசுலேயே கூட இழுத்து விட்டுரும் அது. ஸோ இது வந்து ஆனால் ஒரு பிரச்சனையாகவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது கூட. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொரட்டை இருக்குது அப்படின்னா ஸ்லீப் ஸ்டடின்ற செக்கப் பண்ணி பார்த்துக்கலாம். எமர்ஜென்சியாக இன்றைக்கே உடனே போய் பண்ணணுன்னு கிடையாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, போய் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. பர்டிகுலர்லி லேசாக கொரட்டை இருக்குது, ரொம்ப உழைச்சிட்டு வந்தால் மட்டும் கொரட்டை இருக்குது, அந்த மாதிரின்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஹொரேஷியஸ் ஸ்னோரிங் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் இந்த ரூமில் தூங்கியிருக்காரு, பக்கத்து ரூமில் இருக்கிறவங்களுக்கு கேட்குற அளவுக்கு கொரட்டை இருக்குது, அந்த அளவுக்கு லவுடாக இருக்குது அப்படின்னா யோசிக்காமல் ஸ்லீப் ஸ்டடி பண்ணி பார்த்துடணும். இன்னொரு கொஸ்டின் வந்து, குழந்தைங்களுக்கு ஒரு சிலருக்கு கொரட்டை வரும், அதுவும் ஸ்லீப் ஆப்னியாவா அப்படின்னு கேட்டால், அந்த கொரட்டைக்கு காற்று குழாய் அதிர்வுனால் வர்ற ஒரு விஷயம், இல்லைன்னா ஒரு சில இடங்களில் காற்று குழாய்கள் ஒரு டைப்பாக ஷேப் மாறிச்சு, காற்று போகிற பாதையிலே அதுக்கான நார்மல் ஷேப் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு கட்டியோ, இப்போ வந்து தொண்டையில் சதை வளர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க, டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அடினாய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மூக்குக்கு பின்னாடி இருக்கிற பகுதியில் இருக்கிற அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கு உண்டான ஒரு உறுப்பு, அடினாய்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது பெருசாக இருந்தது அப்படின்னா காற்று போகிறப்பவே அதுவே ஒரு அதிர்வு மாதிரி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள்னால குழந்தைங்களுக்கு கூட கொரட்டை வரலாம். அதுவும் ஸ்லீப் ஆப்னியாவும் ஒன்றும் கிடையாது. பட் அது அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு இஎன்டி டாக்டரை பார்த்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறது பெட்டர்.